வெல்கம் டு ஒன் சொல்யூஷன் ஹோம் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம்னா வியூவிஷனோட வயர்லெஸ் வைஃபை 1.3 மெகா பிக்சல் கேமராவோட ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம யூவிஷனோட 1.3 மெகா பிக்சல் வைஃபை கேமரா அன்பாக்சிங் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் பாக்ஸ் பிரிக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன அசசரிஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதில் ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க அண்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க, இதில் ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் கேமரா இருக்கு. இது வந்து ட்ரிபிள் ஆண்டனா கேமரா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் 3 ஆண்டனா இருக்கும். இங்கே வந்து லேண்ட் ஜாக் போடலாம், இங்கே சார்ஜ் போடலாம், இது வந்து ரீசெட் பட்டன், மெமரி கார்டு நீங்கள் பின்னாடி இங்கே போட்டுக்கலாம். மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே போட்டுக்கலாம் மெமரி கார்டு. இது வந்து 355 டிகிரி என்ன ஆகுனா ரொட்டேட் ஆகுது. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ இந்த கேமரால என்னென்ன ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது பாத்தீங்கன்னா 355 டிகிரி இது மாதிரி உங்களுக்கு ரொட்டேட் ஆகிற கேமரா. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 120 டிகிரி அப் அண்ட் டவுன் வந்து ரொட்டேட் ஆகும். இதுல மெமரி கார்டு வந்து இங்க போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து அப் டு 64 GB வரைக்கும் நீங்க மெமரி கார்டு போடலாம். இதுல வந்து ட்ரிபிள் ஆண்டனா ஃபார் சிக்னல் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி இருக்காக ட்ரிபிள் ஆண்டனா வச்சிருக்காங்க. இதுல வந்து இங்க லேண்ட் ஜாக்கும் நீங்க போட்டுக்கலாம். இங்கே ரீசெட் பட்டன் இருக்கு. ரீசெட் அப்படின்னா உங்களுக்கு ரீசெட்டும் ஆயிடும். இதுல வந்து எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ணா இங்க சார்ஜர் இருக்கும். சார்ஜர் நீங்க போட்டுட்டு இந்த யூஎஸ்பி வந்து இந்த வைஃபை கேமராக்கு V380 Pro V380 இந்த மொபைல் ஆப் எல்லாமே செட் ஆகும். இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் வந்தாலும் இந்த கேமராவை நீங்கள் வந்து லைவாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்த கேமரா ஜஸ்ட் உங்கள் கிட்ட இருக்க வைஃபை இன்டர்நெட் கனெக்ஷனில் மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டா போதும். இது லைவ் வேவ் வந்து எனி மொபைல் தான் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் என்ட்ரி போட்டுட்டு நீங்கள் லைவ் வேவ் பார்க்கலாம். அப் டு 10 மொபைல்ஸ் வரைக்கும் இந்த கேமரா வந்து நீங்கள் லைவ் வேவ், பிளேபேக், ரொட்டேஷன், 2-வே ஆடியோ இந்த எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு பார்க்கலாம். இந்த அழகிய 1.3 மெகா பிக்சல் வைஃபை கேமராவோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1699 ஒன்லி. இப்போ இந்த வைஃபை கேமரா எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸில், இண்டிவிஜுவல் ஹவுசஸில் எல்லா இடத்துலையுமே இது யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பேசிக்காக ஒரு பட்ஜெட்டபிள் வைஃபை கேமரான்னு போகணுன்னா இந்த கேமரா எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் கூட. ஸோ இது நாங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா இடத்துலையும் நாங்களே வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுப்போம். இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் ஜஸ்ட் 500 rupees தான் சார்ஜ் பண்ணுவோம். இல்லாட்டி இது நீங்களே இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த கேமரா எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு நீங்களே அதாவது டூ இட் யுவர் செல்ஃப் என்ற மெத்தடில் நீங்களே இன்ஸ்டால் பண்ணலாம். அதுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இது வேர் அண்ட் ஆல் ஃபிக்ஸிங் பார்த்தீங்கன்னா இது வந்து பேஷண்ட் மானிட்டரிங், அதாவது வயசான அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்கள வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. ஆர் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போயிடுவாங்க, அவங்கள மானிட்டர் பண்ணுறதுக்காக அந்த பேஷண்ட்டு அண்ட் பேபி அண்ட் மேடு அவங்கள மானிட்டர் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 2-வே ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது. அதாவது இன்கேஸ் உங்கள் சர்வெண்ட்டு நீங்கள் பேசினா மைக்கை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த கேமரா மூலமாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். ப்ளஸ் அந்த இடத்துல அவங்க என்னென்ன பேசுகிறாங்க என்பதும் உங்களுக்கு தெரியும். இதில் 2-வே ஆடியோ கம்யூனிகேஷனும் இருக்குது. இது வந்து நீங்கள் 355 டிகிரி ரொட்டேட் பண்ணுறதுனால ஒரு சிங்கிள் பிளேஸில் மாட்டிட்டு நீங்கள் உங்கள் கேமராவை உங்கள் மொபைல் ஆப் மூலமாகவே ரொட்டேட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்குறாங்க, எங்கெங்கே மூவ்மெண்ட் பண்ணுறாங்க, இன்கேஸ் உங்கள் குழந்தை இருக்குன்னா அவங்க ஹாலுக்கு போகிறாங்களா, கிச்சனுக்கு போகிறாங்களான்னா கேமராவை நீங்கள் அழகாக ரொட்டேட் பண்ணலாம். இதில் பின்னாடி 3 ஆண்டனா இருக்குது. அதனால் இதோட சிக்னல் பவர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். த்ரூ வைஃபைல நம்ம இதை கனெக்ட் பண்ணிடலாம். வைஃபையோட சிக்னல் ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கும். இது ஜஸ்ட் ஈஸி டு யூஸ் தான். இது ப்ளக் அண்ட் ப்ளே தான். இந்த சார்ஜ் எடுத்து ஜஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமரா ஒர்க் ஆகிடும். ப்ளஸ் இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் நம்ம வந்து ட்ரில் பண்ணி வால்லேயோ இல்லாட்டி சீலிங்லேயோ மாட்டிட்டு இந்த கேமராவை ஜஸ்ட்டு இந்த ஹோல்டரில் அது மாதிரி போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா ஃபிக்ஸிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி டு ஃபிக்ஸ் தான் இந்த கேமரா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.